வந்து 10 லிட்டர் கிரைண்டருங்க, 10 லிட்டர் டில்ட்டிங் மாடல் ஆச்சுங்களா. இது வந்து டில்ட்டிங் மாடல். உங்களுக்கு வந்து கல் மேலே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது பாக்ஸ் வந்து இப்போ 22 கேஜி, ட்ரம் 22 கேஜி. அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டாண்டு வந்து 2 mm திக்னஸ், யாரும் பண்ணுறது இல்லைங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து பேரிங் டைப், இது வந்து கல் வந்து பேரிங் டைப், அதனால் எந்த காலத்துலையும் உங்களுக்கு பிரச்சனையும் வராது. வந்து அதே மாதிரி கிரைண்டர் வந்து டில்ட் பண்ணி மாவை கொட்டிக்கலாம், மாவு அரைச்ச பிறகு டில்ட் பண்ணி மாவை கொட்டிக்கலாம், ஆட்டோமேட்டிக் லாக் ஆகிடும் ஆச்சுங்களா. அதே மாதிரி வந்து மேலே தூக்கி உங்களுக்கு வந்து மேலே தூக்கின பிறகு உங்களுக்கு வந்து இந்த மாவெல்லாம் வந்து உங்களுக்கு தண்ணி போட்டு கழுவுனீங்கன்னா ஒரு 5 லிட்டர் தண்ணிக்கு 5 லிட்டர் 10 லிட்டர்லேருந்து ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்றி 1 நிமிஷம் 2 தடவை போட்டிங்கன்னா ஒரு துளி மாவு இருக்காது, எந்த காலத்துலையும் குழாய் தூக்க வேண்டியது. அது மோட்ரு வந்து நாங்கள் வந்து கிராம்பிங் யூஸ் மோட்ரு இல்லைன்னா ஏஐ மோட்ரு தான் போடுறோங்க. இதெல்லாம் வந்து 20-25 வருஷத்துக்கு வருங்க. லோக்கல் மோட்ரு போடக்கூடாது. கியர் பாக்ஸ் வந்து இஎன்ஐட் கீர் பாக்ஸ் வந்து தமிழ்நாட்டில் நான் ஒருத்தர் தான் போடுறேன்.